கிரிக்கெட் விளையாட்டில் ஆஃப் ஸ்பின் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை போலவே தொழில்நுட்பத்திலும் ஸ்பின் ஆஃப் டெக்னாலஜி என்று உள்ளது. ஒரு பொருளை கண்டுபிடித்த காரணம் ஒன்றாக இருக்கும், அதை பிற வழிகளில் பயன்படுத்துவதை இது குறிக்கிறது. அன்றாடம் பயன்படுத்துகிற பல பொருட்களின் கண்டுபிடிப்புக்கு காரணமாக அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனம் நாசா உள்ளது. கிட்டத்தட்ட 6300 கண்டுபிடிப்புகளுக்கு நாசா காப்புரிமை பெற்றுள்ளது. இவற்றில் 1800 கண்டுபிடிப்புகள் ஸ்பின் ஆஃப் டெக்னாலஜி ஆக பயன்படுகிறது. அப்படிப்பட்ட பொருட்களில் சிலவற்றை பார்ப்போம். வாட்டர் ஃபில்டர், நீர் வடிகட்டி. விண்வெளி செல்லும் வீரர்களுக்கு சுத்தமான குடிநீர் தேவை. பாக்டீரியா உடல்நலக் குறைவு ஏற்படாமல் இருக்க விண்வெளி வீரர்களுக்கு நீரை சுத்திகரித்து கொடுக்க நாசா ஒரு நீர் வடிகட்டியை உருவாக்கியது. கரி, வெள்ளி, அயனி இவற்றின் மூலமாக வடிகட்டப்படும் நீர் சுத்தமாகவும் பாக்டீரியாவை நீக்கி புதிய பாக்டீரியா உருவாகாமல் தடுப்பதாகவும் இருந்தது. இதை அடிப்படையாக வைத்துதான் நாம் தற்போது உபயோகப்படுத்தும் நீர் வடிகட்டிகள் உருவாக்கப்பட்டன. கார்ட்லெஸ் ட்ரில்லர், கம்பியில்லா துளையீடு கருவி. அப்பல்லோ விண்கலத்தை 1960இல் வானில் செலுத்திய போது நிலவின் மேற்பரப்பில் ஆழமாக தோண்டக்கூடிய சிறிய எடை குறைவான கருவி தேவைப்பட்டது. அதற்காக விண்கலத்தின் சக்திகளால் இயங்கக்கூடிய கம்பிகளற்ற துளையிடும் கருவி உருவாக்கப்பட்டது. பிற்காலத்தில் பல கம்பிகளற்ற கருவிகள் செய்ய இதுவே காரணமாக அமைந்தது. ஸ்மோக் டிடெக்டர், புகையெறியும் கருவி. விண்வெளி ஆய்வுக்கூடங்களில் விண்கலங்களில் வாய்க்கசிவு ஏற்பட்டால் அதை தெரிந்து கொள்வதற்கான கருவியை நாசாதான் முதலில் கண்டுபிடித்தது. வாய்க்கசிவு கண்டறியும் கருவியின் தொழில்நுட்பமே புகை கண்டறியும் கருவியில் பயன்படுகிறது. இன்று பெரிய கட்டடங்களில் பொருத்தப்படுகிற புகை கண்டறியும் கருவி தீ விபத்துகளை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பிளாஸ்டிக் ஃபோம், பிளாஸ்டிக் மெத்தை. விண்கலங்களில் பயணிக்கும் விண்வெளி வீரர்கள் அமரும் இருக்கைகள் ஓப்பன் செல் பாலியுரித்தீன் சிலிக்கான் என்ற பிளாஸ்டிக்கினால் உருவாக்கப்பட்டது. இது நாசாவின் கண்டுபிடிப்பு. சாதாரண இருக்கைகளை விட இந்த இருக்கைகள் 10 மடங்கு அழுத்தம் தாங்கக்கூடியவை. எவ்வளவு அழுத்தப்பட்டாலும் மீண்டும் பழைய இயல்பு நிலைக்கு வந்துவிடும் என்பதே இதன் சிறப்பு. இந்த முறையை பயன்படுத்தி விமானம், கார், பேருந்து, இருசக்கர வாகனங்கள், உறங்கும் மெத்தைகள் என பல அன்றாட உபயோகப் பொருட்கள் உருவாக்கப்படுகின்றன. ஸ்கிராட்ச் ரெசிஸ்டன்ட் லென்சஸ், கீறல் விழாத கண்ணாடி லென்ஸ். தற்போது பிளாஸ்டிக் இலைகளால் ஆன மூக்கு கண்ணாடி பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இவை விலை குறைவு, எடையும் குறைவுதான், பாதுகாப்பானது. ஆனால் பிளாஸ்டிக் மூக்கு கண்ணாடிகளில் கீறல் விழ வாய்ப்பு உள்ளது. கீறல் விழாத பிளாஸ்டிக் கண்ணாடிகளை செய்வதில் நாசா கண்டுபிடிப்பு பயன்பட்டது. விண்வெளி வீரர்கள் பயன்படுத்தும் தலைக்கவசம் மாசுபடியாமல் தெளிவாக இருக்க கார்பன், சிலிக்கான் கலந்து உருவான மேற்பூச்சு பயன்படுத்தப்பட்டது. இந்த மேற்பூச்சை பிளாஸ்டிக் மூக்கு கண்ணாடிகளில் பயன்படுத்தி கீறல்கள் ஏற்படாத மூக்கு கண்ணாடி உருவாக்கப்பட்டது.